2. Hi friends, welcome to Janani's kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மரவள்ளி கிழங்கு பரட்டல். இது என்னென்ன இன்கிரிடியன்ட்ஸ்ங்கறத நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். மரவள்ளி கிழங்கு ஒரு பெரிய கிழங்கு வேக வச்சு நல்லா வேக வச்சு ஒரு 3-4 விசில் விட்டு எடுத்துர்க்கேன். லைட்டா சால்ட் போட்டு வேக வச்சு எடுத்துர்க்கேன். சாப் பண்ணி வச்சிருக்கேன், ரஃபா சாப் பண்ணி வச்சிருக்கேன். அப்புறம் வெங்காயம் வந்து ஒரு 2 பெரிய வெங்காயம் வந்து சின்ன ரஃபா சாப் பண்ணி வச்சிருக்கேன். வரமிளகா வந்து ஒரு 1/4 மணி நேரம் வந்து ஊற வச்சிருக்கேன். ஒரு 10 வரமிளகா வந்து 1/4 மணி நேரம் தண்ணியில வெறும் கோல்ட் வாட்டர்ல ஊற வச்சு எடுத்துர்க்கேன். கடுகு, கருவேப்பிலை. இது இனி எப்படி பண்றதுங்கறத நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்றேன். தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்க, அது நல்ல ஃப்ளேவரா இருக்கும். மஸ்டர்ட் சீட்ஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நார்மல் எண்ணெயை விட தேங்காய் எண்ணெய் தான் நல்ல ஃப்ளேவர் இருக்கும். அதனால கண்டிப்பா தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். வரமிளகா வந்து ஊற வச்சு எடுத்து வெங்காயம் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதை ரெண்டும் வந்து நான் 1க்கு 2 தட்டிக்கிட்டேன். இது வந்து நீங்கள் மிக்சியில் கிரைண்ட் பண்ணாதீங்க, ரொம்ப பேஸ்ட் மாதிரி ஆயிரும், அது நல்லா இருக்காது. அம்மியில் வந்து வரமிளகாவும் வெங்காயம் தட்டிக்கோங்க, 1-2 தட்டிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். 2 ஒன்றாவே வச்சு 1க்கு 2 தட்டிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் சாட்டே பண்ணிக்கோங்க, சிம்லே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கிழங்கு ரஃபா சாப் பண்ணி வச்சுருக்கோம்ல, இப்போ அதை நம்ம ஆட் பண்ணுறோம். ஏற்கனவே இதில் சால்ட் போட்டு பாயில் பண்ணியிருக்கனால சால்ட் பார்த்து ஆட் பண்ணுங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஃப்ரை ஆக வேண்டாம். 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே இறக்கிடலாம். இது ஈவினிங் ஸ்நாக் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணுங்கள். ஸ்பைசி பிடிக்கிறவங்க கண்டிப்பாக அது பிடிக்கும். நீங்கள் கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.